நம்ம காமன் மேன் தமிழ் யூடியூப் சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறேன். அதாவது நம்ம இந்த பதிவில் என்ன பார்க்க போறோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஸோ நான் இப்போ ரீசெண்டாக வாங்கின த்ரெட்மில் இதுதாங்க. அதாவது டியூரோஃபிட் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த பிராண்டில் இருந்து தான் இதை நான் வாங்கியிருக்கேன். ஆக்சுவலி இது வாங்கி கிட்டத்தட்ட வந்துட்டு ஒரு 15 நாள். இந்த 15 நாளில் நான் கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா 3 கிலோ குறைச்சிருக்கேன். சைடில் பாருங்க, ஃபோட்டோ வரும் பாருங்க. 3 கிலோ கிட்ட வந்துட்டு குறைச்சிருக்கேன் 15 நாளில். ஸோ வெறும் எக்ஸசைஸ் பண்ணுறதுனால மட்டும் எனக்கு அது குறையல. இதில் முக்கியமாக எனக்கு எதனால் இது குறைஞ்சிதுன்னா, நான் கொஞ்சம் ஃபுட் கண்ட்ரோல் எடுக்க ஆரம்பித்தேன். அதனால தான் எனக்கு வந்துட்டு குறைய ஆரம்பிச்சுது. ஆக்சுவலி இன்னைக்கு நம்ம வந்துட்டு இந்த த்ரெட்மில்ல கட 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 கடன்னு ஒரு சத்தம் வருது. அந்த சத்தம் ஏன் அப்படின்றத மண்டையை போட்டு பிச்சுக்கிட்டு இருந்தேன். இங்கே கழட்டிட்டு, ஸோ சைடில் கிளிப் வரும் பாருங்க, இங்கே கழட்டிட்டு நான் ஃபுல்லாக அந்த டிஸ்பிளேவெல்லாம் எடுத்துட்டு உள்ளே செக் பண்ணி பார்த்தா வெறும் இப்போ பார்க்குறீங்களா இந்த மாதிரி தான் இருக்குது. ஒன்றுமே கிடையாது உள்ள. ஒரே ஒரு மோட்ரு, அதுக்கப்புறம் வந்துட்டு ஒரு போர்டு. அந்த போர்டு பார்த்தீங்கன்னா நம்ம 110 கிலோ 120 கிலோ கெப்பாசிட்டி இது. அந்த ஒரு வெயிட் அப்படின்றத நடக்கும்பொழுது அந்த போர்டு பயங்கரமா ஹீட் ஆகுதுங்க. அவ்வளோ பர்னிங் செஷன் வந்துட்டு அப்படி ஆகுது. ஸோ இதுல முக்கியமா நான் வந்துட்டு இந்த சத்தம் வர்றது கொஞ்சம் பயமாயிடுச்சு. காசு போட்டு வேற வாங்கியிருக்கிறோம், போச்சுடா அப்படின்ற மாதிரி இருந்தது. அதுக்கப்புறம் கழட்டி பார்த்தேன். கழட்டி பார்த்ததுல என்ன ஆச்சுன்னா ரொம்ப சிம்பிளா முடிஞ்சு போச்சுங்க. அதாவது இந்த இடத்துல வந்துட்டு உங்களுக்கு ஒரு நாப் இருக்கு இல்லைங்களா, இதோ இந்த இடத்துல இந்த ஒரு நாபு வந்துட்டு லூஸா இருந்திருக்குதோ, இது வந்து லூஸா இருந்திருக்குது. இது லூஸா இருந்ததுனால என்ன ஆச்சுன்னா கட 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 கடன்னு வந்துட்டு சத்தம் வர ஆரம்பிச்சிட்டு இருக்கு. ஸோ இப்படி லூஸா இருக்குன்னா ஆடும்ல. மோட்டர் வந்துட்டு இவ்வளோ பெரிய வெயிட்டு. நான் எப்படியே வந்துட்டு 98ல இருந்தேன், 98.5ல இருந்தேன். இப்போ பார்த்தீங்கன்னா 95.5ல இருக்கிறேன். ஸோ இப்போ வந்துட்டு எனக்கு இது அந்த அளவுக்கு வந்து கட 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 கடன்னு வந்து ஆட ஆரம்பிச்சிச்சு. அந்த வெயிட் இருக்கிறதுனால. ஏன்னா நம்ம நடக்கிறதுனால இன்னும் கொஞ்சம் ப்ரெஷர் கிரியேட் ஆகும். அதனால நான் வந்துட்டு ஜஸ்ட் இதை டைட் பண்ணிட்டேன். தேவையில்லாம இதெல்லாம் கழட்டிட்டேன். இங்கே பாருங்க, டூல் பாக்ஸ் எல்லாம் வச்சு எல்லாத்தையும் கழட்டி வந்துட்டு இது பண்ணிட்டேன். அதுக்கப்புறமேட்டு தான் தெரிஞ்சது இதை டைட் பண்ணாலே ஓகே. அதுக்கப்புறம் எந்த ஒரு வைப்ரேஷன் சவுண்ட் எதுவுமே வரல. என்னடா புதுசுல இப்படி ஆயிடுச்சு அப்படின்ற மாதிரி. அண்ட் அதே போல நீங்க இந்த மாதிரி ப்ராடக்ட் வாங்குறீங்கன்னா இதனுடைய ரிவ்யூ வீடியோ நான் இன்னொரு சேனல்ல போட்டிருக்கேன். ஸோ ஒண்ணுமே இல்லை, யூடியூப்ல போயிட்டு விடி தமிழ் ஒய்டி அப்படின்னு டைப் பண்ணீங்கனாலே போதும். விடி தமிழ் ஒய்டி அந்த லோகோ வரும் பாருங்க. இந்த பேரை நீங்க டைப் பண்ணீங்கனாலே யூடியூப்ல வந்துட்டு அந்த சேனல் அப்படின்றது வரும். வெரிஃபைடு சேனல் தான். ஸோ வெரிஃபைட்னா நம்ம நிறைய வீடியோ யூடியூப் டிப்ஸ் சம்மந்தப்பட்டு போட்டுட்டு இருக்கோம். அதனால உங்களுக்கு அதில் யூடியூப் டிப்ஸை பற்றி தெரிஞ்சுக்கணும்னு நீங்கள் அங்கே போய் பாருங்க. இல்லை இந்த ப்ராடக்ட் வேணும், இதனுடைய ரிவ்யூ தெரிஞ்சுக்கணும்னு நினச்சிங்கன்னா நான் அங்கே வீடியோ போட்டிருக்கேன், மறக்காம அதை போய் பாருங்க. ஸோ நமக்கு இந்த சேனல் மட்டும் கிடையாது, நிறையா சேனல் காமனாக நம்ம வீட்டில் என்னென்ன பிரச்சனைகள் இருக்கு அப்படின்றதெல்லாம் நம்ம எக்ஸ்ப்ளோர் பண்ணோம். இதெல்லாம் ஒருவேளை நான் டெக்னீஷியன் கூப்பிட்டுருந்தேன்னா இன்ஸ்டாலேஷன் நானே தான் பண்ணிக்கிட்டேன், யாரையுமே கூப்பிடல. மேபி அவங்க வந்துட்டு எக்ஸ்ட்ரா பணம் வந்துட்டு என்கிட்ட கேட்டிருக்கலாம். ஸோ ஏன்னா நீங்கள் தானே இன்ஸ்டாலேஷன் பண்ணிட்டீங்க, அதனால ஏதாவது ப்ராப்ளம் ஆயிருக்குன்னு கேட்டிருக்கலாம். பட் சின்னதாக இது, அதாவது ஆட்டோ சைடு கண்ணாடி திருப்புற மாதிரி சின்னதாக இதை வந்துட்டு அட்ஜஸ்ட் பண்ணேன். இதை அட்ஜஸ்ட் பண்ண டோட்டலாக சரியாயிடுச்சு. இன்னொரு விஷயம், இந்த த்ரெட்மில் வாங்க போறீங்கன்னா ஹேண்டிலோட வாங்குங்க. ஸோ இந்த ஹேண்டில் இல்லைன்னா ரொம்ப கஷ்டமா இருக்கும். அண்ட் அதே போல் இந்த ஹேண்டிலை வந்துட்டு இந்த லாக் போடாமல் விட்டுறாதீங்க. அங்கே ஒரு லாக் போட்டிருக்க பாருங்க, இங்கே ஒரு லாக் இருக்கு பார்த்தீங்களா, இங்கே இந்த லாக் வந்துட்டு போடாமல் விட்டுறாதீங்க. பிகாஸ் இது சின்ன ஒரு ஸ்க்ரூவில் தான் நிற்க வச்சிருக்கிறாங்க. நம்ம வெயிட் ஏதாவது கொடுத்தோம் இல்லை புஷ் பண்ணி தள்ளினோம்னா இந்த ஸ்க்ரூ பாருங்க எனக்கு மழுங்கி போச்சுன்னு பாருங்களேன். இங்கே பாருங்க எப்படி மழுங்கிட்டு இருக்குது பார்த்தீங்களா. இந்த இதை முன்னாடி விட்டு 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 இந்த இடத்துல வந்து ஸ்க்ரூ கொடுத்துருக்காங்க. இந்த ஸ்க்ரூ நம்ம போட்டுட்டாலே நமக்கு அது என்ன ஆகும்னு பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக வந்துட்டு இதில் நின்றோம். இந்த லாக் வந்துட்டு இப்படி நின்றோம். இந்த இடத்துல போட்டிருக்க பாருங்க, இப்படி வந்துட்டு நின்றோம். நான் பண்ண தப்பு அதுதான். நீங்களும் வந்துட்டு அந்த தப்பு பண்ணிடாதீங்க. உண்மையாலுமே இந்த அமௌண்ட்டுக்கு இது ஒர்த்தபிள் தான். 9200 வெயிட் குறைக்கணும்னு நினைக்கிறவங்க கண்டிப்பாக பண்ண முடியும். என்னாலே 15 நாளில் வந்துட்டு இவ்வளோ கேஜஸ் குறைக்க முடியும் அப்படின்னா ஸோ ஈஸியாக உங்களாலேயே பண்ண முடியும். ஃபர்தராக வேறு ஏதாவது டவுட்டாக இருந்தால் கீழே கமெண்ட் பண்ணுங்கள். இந்த மாதிரி காமன் மேனுடைய ப்ராப்ளத்தை சால்வ் பண்ணுற வீடியோக்காக நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.